DJ on KS. Hey guys, welcome back to our channel. நான் உங்க ட்ரிபிள் டி கேமர்ஸ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சோலோ வெர்சஸ் ஸ்குவாட் மேட்ச் தான் गाइस. ஜெயிச்சோமான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் நடக்காது. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம். ஓகே, எல்லாரும் சொல்ற மாதிரி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல கிரியேட் ஆகிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இன்னைக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், அப்படி என்னடா இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க கைஸ். இந்த வீடியோ சும்மா நான் ஒரு ஃபில்ம் அண்டேஜ் மட்டும்தான், ஒரு மேட்ச்சில் அடித்தது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதே இந்த வீடியோ பற்றி இல்லை. இந்த வீடியோக்கு முன்னாடி ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, என்னடா அதுன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க சார், நம்ம இன்ட்ரோ தான். அது நம்ம இது ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம சேனலில். ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம், அது டெலிட் பண்ணிட்டோம். இப்போதைக்கு நமக்கு மெயின் வீடியோனா இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. அந்த இன்ட்ரோ எப்படி இருக்குது அதுக்காண்டி தான் அந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணது, வேறு எதுவும் இல்லைங்க கைஸ். அந்த இன்ட்ரோ எப்படி இருக்குன்றதை மட்டும் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோவில் சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டோன்னு நினைக்கிறேன். மெயினாக இந்த வீடியோ மேக் பண்ணது இன்ட்ரோக்காண்டி தான், வேறு எதுக்காண்டி இல்லை. உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்பயும் போல தான் கைஸ், எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் மறுபடியும் சொல்கிறேன். லைக் பண்ணிடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் லாஸ்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் மறுபடியும் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் guys. Bye bye. See you later guys.